ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு லோகஸ் கிச்சன் இன்னைக்கு இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா என் கிராமத்துக்கு போய் எங்கள் அக்கா வீட்டு தோட்டத்தை பார்க்கலாமா வாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன செடி மரம் இருக்குன்னு காமிக்கிறேன் இந்த பூ வந்து ஒரு சாமந்தி பூ அதோடய செடி காமிக்கிறேன் இது வந்து எலுமிச்சை மரம் இதோட பெரிய மரம் வந்து வரதா புயலில் விழுந்துருச்சு அதில் ஒரு குட்டி காய் இருக்கு பாருங்கள் தான் காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு கொய்யா கண் இது இதில் ஒரு ரெண்டு பூ இருந்து கீழே விழுந்துருச்சு இன்னும் காய் பிடிக்கல இது வந்து செம்பருத்தி மரம் செடி இதை வந்து மாடு ஃபுல்லாக மேஞ்சிருச்சு கிராமத்தில் இது ஒரே ஒரு மைனஸ் இருக்குதுங்க இடம் நிறைய இருந்தாலும் செடி வச்சா மாடு மேய்ஞ்சிரும் அதில் ஒரே ஒரு மொட்டு இருந்துச்சு வாழை மரம் இது இதில் வந்து கற்பூர வாழை இது நிறைய கொலைத்தல்லும் அடிக்கடிக்கு கொலைத்தல்லும் இப்போ கூட நாலு கொலை இருந்துச்சு அதில் ஒன்று நேற்று நைட்டு தான் அறுத்து வச்சுருக்காங்க மரத்துலேயே ஒரே ஒரு பழம் பழுத்து இருந்தது நான் காமிக்கிறேன் லாஸ்ட்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறத காமிக்கிறேன் இது அந்த சாமந்தி செடி இதில் பூ பூத்து சீரியல் பல்ப் மாதிரி சூப்பராக இருக்குங்க இது வந்து அண்ணாச்சி செடி இது வந்து அரை நெல்லிக்காய் மரம் இந்த மரத்தில் நிறைய நெல்லிக்காய் இருந்துச்சுங்க நான் உலுக்கி கொண்டு வந்து ஊருக்காய் போட்டிருக்கேன் நான் எடுத்த நெல்லிக்காயும் உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிக்கிறேன் நான் வீடியோ பண்ணுறதுனால என்னால் நெல்லிக்காய் உழுக்கிறப்ப காமிக்க முடியல நிறைய நெல்லிக்காய் உழுக்கினேன் இது வந்து பவளமல்லி கீழே ஆரஞ்சாக மேலே ஒயிட்டாக இருக்கும் இப்போ பூ இல்லை ஒரு ரெ ஒரு ரெண்டு மூணு மொட்டு மட்டும்தான் இருந்துச்சு சிவனுக்கு ரொம்ப ரொம்ப முடி பிடிக்கும் இந்த பூவு இது வந்து முல்லைப்பூ நம்ம நார்மலாக கடைங்களில் வாங்குவோம்ல அந்த முல்லைப்பூ ஒரு சிலர் பிச்சி பூன்னு சொல்கிறாங்க நிறைய இருக்குங்க சீசன் டைமில் அதுவும் இல்லாமல் இந்த செடிக்கு ஏதோ நோய் மாதிரி இருக்குது இலை சுருட்டெல்லாம் என்ன நோயின்னு எனக்கு தெரியல நிறைய பூ இருக்கும் இல்லைன்னா நான் போகிறப்பெல்லாம் எனக்கு கட்டி கொடுப்பாங்க இது வந்து முருங்கை மரம் கீழே இருக்கிறது வந்து மல்லி செடி நான் வந் இவங்க வந்து தோட்டம் வச்சுருந்தாங்க அந்த தோட்டத்தில் நட்டது போக மிச்சம் இருந்த மல்லி செடி இப்படி வச்சுருக்காங்க இது வந்து கனகாம்பரம் டில்லி கனகாமரம்னு சொல்லுவாங்கல்லங்க காம்பு கொஞ்சம் பெருசாக தடிமனாக இருக்கும் அந்த கனகமரம் மல்லியும் கனகா கலந்து வச்சு கட்டுறப்ப செம்மையாக இருக்கும்ங்க அந்த பின்னாடி இருக்கிறது வந்து செவ்வலை செவ்வரிலையும் வெள்ள இருந்துச்சு இப்போது வாழைப்பழம் பழுத்தது காமிக்கிறேன் காமிக்கிற பாருங்கள் எனக்காக ரெண்டு சீப் கொடுத்தாங்க இது வந்து செடியிலே பழுத்ததை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் இது வந்து நெல்லிக்காய் அறநெலிக்காய் நம்ம ஸ்கூல் வாசல்லலாம் வந்து பாட்டி கடையில் வாங்கி சாப்பிட்ருப்போம் உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா செமையாக இருக்கும் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே நல்லா தெரியும் நான் போனனாலே அங்கே எது இருந்தாலும் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடுவோங்க அத்தையும் எதுவும் சொல்ல மாட்டாங்க மாமாவும் எதுவும் சொல்ல மாட்டாங்க அக்காவுக்கு பெரியவங்க ரெண்டு அக்கா இருக்காங்க அவங்களும் எதுவும் சொல்ல மாட்டாங்க இது வந்து வெங்காய செடி மொழ வந்ததை நட்டு வச்சுருக்காங்க ஃப்ரைட் ரைஸ்க்காக இது வந்து குட்டியாக ஒரு ரோஸ் மாதிரி இருந்துச்சு என்ன செடின்னு தெரியல சீத்தாப்பழம் ஒரே ஒரு காய் தான் இருந்துச்சு கருவேப்பில சின்ன கண்ணி இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம லோக்கஸ் கிச்சனை பண்ணுங்க பண்ணுங்க தேங்க்யூ